ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓகே, நாம் இன்னைக்கு ரீடிங் ஃப்ரம் பாகவதம் நம்ம படிக்கிறது 87வது அத்தியாயத்துல 3வது ஸ்லோகம். ஓகே, பெரிய ஸ்லோகமா இருந்தா ரெண்டு பேராகிராஃப் ஒருத்தர் எடுத்துக்கோங்க. சின்ன ஸ்லோகமா இருந்தா ஒரு ஸ்லோகமாவே படிக்கலாம். ஓகே, எல்லாமே சின்ன சின்ன ஸ்லோகம் தான் மாதாஜி. 4-5 எல்லாமே சின்னதா தான் மாதாஜி இருக்குது. ஓகே ஃபைன். அப்போ ஒரு ஸ்லோகமா ஒருத்தர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 87. ரூபம் கொண்ட வேதத்தினுடைய பிரார்த்தனைகள். சோ போன வாரம் நம்ம என்ன படிச்சோம்? அதாவது வேதங்கள் அனைத்துமே பகவானுடைய சுவாசத்தில் இருந்து இல்லையா, அவருடைய வாயிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள் வந்துட்டே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுறது. ஸோ அனைத்துமே வந்து பகவானிடத்துல இருந்து தோன்றியது. அப்படி இருக்கும் பொழுது அந்த வேதங்கள் வந்து பகவானை வந்து புகழாரங்கள் சூட்டுகின்றது என்பதை பற்றி எப்படி நான் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே போன வார ஸ்லோகத்துல நம்ம படிச்சோம் இல்லையா. ஸோ தட் வாஸ் வெரி வண்டர்ஃபுல்லி. அந்த கடைசியில சொன்ன அந்த இது வந்து ரொம்ப அற்புதமா இருந்தது. ஆக்சுவலி கடைசி பாகம் இல்லையா, சுகதேவ் கோஸ்வாமி சொல்வார் இல்லையா, கன்க்ளூஷன்ல வருவார், கரெக்டா வந்து சொல்வார். when there is a devotion, அதாவது ஒரு பக்தருடைய பக்தி வந்து பக்குவம் அடைந்தால் he draws them to his end. அதாவது பகவான் என்ன பண்ணுவாருனாக்கா தன்னுடைய தரப்புல வந்து அதாவது அடைச்சுக்குவார். அப்படின்னா அவருடைய கருணையால வந்து அந்த பக்தர் வந்து அவர் தரப்பில் வந்து ஈர்க்கப்படுவார். So that is thus it is concluded Vedas have access to the personal identity of the Supreme only by his mercy. அவ்வாறுதான் ரூபம் கொண்ட இந்த வேதத்திற்குமே கூட வந்து வேதங்கள் அனைத்துமே ஆபௌரேஷம் இல்லையா, பகவானிலிருந்து தான் தோன்றியது. அப்படி அந்த வேதங்கள் அனைத்துமே வந்து பகவான் அவரிலிருந்து தோன்றியதும், மேலும் வேதங்களால் வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டியவருமே அந்த பரம்பொருள் தான் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கும் பொழுது இதை நம்ம பகவத்கீதையில ஸ்வயம் பகவானே பேசி இருக்கிறதுனால அந்த கருணையுமே வந்து பகவான் தான் அந்த வேதங்களுக்கு வழங்கி இருக்கிறார் என்ற கன்க்ளூஷன் வந்து, அதாவது ஒரு தொகுப்பு சம்மரி வந்து யார் கொடுத்தது? சுகதேவ் கோஸ்வாமி வந்து போன ஸ்லோகத்துல கொடுத்திருந்தார் இல்லையா. ஏதாவது டவுட் இருக்கா அதுல? ஹரே கிருஷ்ணா. நல்லா புரிஞ்சுது மாதாஜி, நல்லா புரிஞ்சுது. எஸ், இந்த சாப்டர் நான் மறுபடியும் உங்களுக்கு டீட்டெயிலா எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த இதுலயே நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஓகே, சைஷா ஹை உபனிஷத் பிராமி பூர்வேஷாம் பூர்வஜைத்ருதா ஸ்ரத்தயா தாரயேத் யஸ்தாம் க்ஷேமம் கச்சேத் அகிஞ்சனா. எஸ், யார்கிட்ட தமிழ் புக் இருக்க வாசிங்கோ மாதாஜி. நான் வாசிக்கவா மாதாஜி? ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சைஜாஹி உபனிஷத் ஸ்லோகம் வேண்டாம், டிரான்ஸ்லேஷன் போட்டு படிங்க. போ டிரான்ஸ்லேஷன் மாதாஜி. ஓகே மாதாஜி. மொழிபெயர்ப்பு பொருளுரை ரெண்டு படி. மொழிபெயர்ப்பு. நம் முன்னோர்களுக்கு முன்பு வந்தவர்கள் கூட பரபிரம்மத்தை பற்றிய இதே ரகசியமான அறிவையே தியானித்தனர். உண்மையில் இந்த அறிவை ஸ்ரத்தையுடன் தியானிப்பவர் எவரும் பௌதீக பற்றுகளிலிருந்து விடுபட்டு வாழ்வில் இறுதி லட்சியத்தை அடைவார். பொருளுரை. பரபிரம்மனை பற்றி இந்த ரகசிய அறிவு கற்றறிந்த முனிவர்களின் அதிகாரபூர்வமான பரம்பரையின் மூலம் தொன்று வந்துள்ளது என்பதால் இதை சந்தேகிக்க கூடாது. பலநோக்கு கருமங்கள் மற்றும் மனோதத்துவ வாதம் ஆகியவற்றின் இடையூறுகளை ஒதுக்கி பயபக்தியுடன் பரமனை பற்றி விஞ்ஞானத்தை விருத்தி செய்து கொள்பவன் பௌதீக உடல் மற்றும் சமூகம்
ஆகியவற்றின் பொய்யான உறவுகளை களைய பழகிக்கொண்டு பூரண தத்துவம் அடைவதற்கான தகுதியை பெறுவான். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தியின் கருத்துப்படி இந்த அத்தியாயத்தின் முதல் 2 ஸ்லோகங்களையும் பிரம்மனை பற்றி ஓர் உபனிஷமாகவே கருதலாம். சுகதேவ கோஸ்வாமி இதை தமது கைவண்ணம் இல்லை என்று இங்கு கூறிக்கொள்கிறார். ஏனெனில் முன்பு இது சனத்குமாரிடமிருந்து நாரத முனிவனால் கேட்கப்பட்டு பிறகு அவரால் பேசப்பட்டதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே தேங்க்யூ மாதாஜி. ஸோ இப்போ நம்ம படிக்கிறது வந்து சுகதேவ கோஸ்வாமியுடைய போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூஷன் என்னன்னா, those who came from before our ancient predecessor meditated upon the same confidential knowledge of the absolute truth. அப்படின்னா நம்ம பகவானுடைய ரூபம், நாமம், அவருடைய செயல்கள் மற்றும் அவருடைய லீலைகள், இவ்வாறுதான் வந்து நாம வந்து பகவானை தியானிக்கின்றோம். இதுதான் ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜரும் கூட இல்லையா? இவ்வாறே நம்முடைய முன்னோர்களுமே அவ்வாறுதான் தியானித்தார்கள். சோ யார் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு பாதையில வந்து தன்னை வந்து ஆழ்ந்து தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் இந்த பௌதீக பந்தங்களிலிருந்தும் வந்து விடுபட்டு உண்மையான இலக்கு, ஒரு நபர் அடைய வேண்டிய இலக்கை அவர்கள் வந்து வாழ்க்கையில அடைகிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய கருத்து. சோ மேலும் இந்த ரகசிய அறிவு என்பது இறைவனை பற்றியது இல்லையா? இறைவனை பற்றி இறைவனுடைய கருணை இருந்தால் ஒழிய நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடியாது இல்லையா? அதனால அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த ஒரு அறிவில வந்து நமக்கு எந்த ஒரு சந்தேகம் என்பது இருக்கக்கூடாது. அதை வந்து நம்ம பரம்பரையா வந்து அப்படியே பரம்பரா சிஸ்டம்ல எடுத்துட்டு வரணும். டிசைபிளிக் சக்சஷன் அவ்வாறே வந்து எடுத்துக்கொண்டு வரப்பட்டது. நம்முடைய பகவத்கீதை புக்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த கடைசி இன்ட்ரடக்ஷன்ல பாத்தீங்கன்னா, ஸோ நம்ம ஆச்சாரியா வந்து 32வது ஆச்சாரியாரா இருப்பார் இல்லையா? அவ்வாறு பரம்பரையா வந்து எடுத்துட்டு வரப்பட்டது. ஏன்னா அதை சொன்னவர்கள் எல்லாமே இறைவனை உணர்ந்தறிந்துதான் நமக்கு வந்து எடுத்து வச்சிருக்காங்க. ஓகே, சோ அவ்வாறு உணர்ந்து இறைவனுடைய தரிசனத்தை பெற்றவர்கள், இறைவனுக்கு தொண்டாற்றியவர்கள் இல்லையா? இப்ப மாதவேந்திரபுரி, நம்ம ஈஸ்வரபுரி வந்து மாதவேந்திரபுரியுடைய அதாவது டிசைபிள். அவர் வந்து சைதன்ய மகாபிரபுக்கு குருவாக, இப்படி நம்ம எல்லாத்தையுமே நாம படிக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த பரம்பரா சிஸ்டமே அவ்வாறு தான் வந்தது. ஸோ சைத்தன்ய மகாபிரபு ஸ்வயம் பகவானாக வந்து ரொம்ப, அதாவது பகவத்கீதை பாகவதத்தை அவர் வந்து கண்டிப்பா வந்து நம்ம அதாவது படிக்கணும், கேட்கணும், இதுதான் அவர் பரிந்துரைச்சிருக்கிறார். ஸோ அந்த ஒரு இதை வந்து, அதாவது இது அமலம் புராணம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இதை காட்டிலும் மேன்மையான ஒரு இதிகாசமோ இல்ல புராணமோ கிடையாது. ஏன்னா இதுவே ஒரு 5வது வேதமாகவும் வந்து சொல்லப்படுகிறது. ஏன்னா மகாபாரதத்துல ஒரு பகுதி வந்து பகவத்கீதை இல்லையா? ஒரு பாட்டு. நாம எப்பவுமே அந்த மகாபாரதத்துல இருக்கக்கூடிய கதை மட்டும்தான் நம்ம கேட்போம். எப்பயுமே பகவான் பேசிய பகவத்கீதை பற்றி நம்ம படிச்சதே கிடையாது இல்லையா? பகவத்கீதை புக்கு வீட்டுல வச்சிருந்தாலுமே நம்ம படிச்சதே கிடையாது. ஆனா அதே பகவத்கீதை கிளாஸ் அட்டன் பண்ண பிறகுதான் அந்த பகவத்கீதையை வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே நமக்கு வந்தது இல்லையா? சோ நமக்கு இந்த கேட்கக்கூடிய லெஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? நமக்கு இருக்கக்கூடிய குறை மதியாளர்கள் நாம. சோ ஏன்னா நமக்கு வெறுமனே இந்த கதை, கட்டுரை இந்த மாதிரி விஷயங்கள் தான் நமக்கு மனசு லயிக்கிறது ஒழிய உண்மையான தாற்பயங்களை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு கிடையாது. அதனாலதான் நமக்கு குறை மதியாளர்கள் என்று நமக்கு சொல்லப்படுவதும் கூட. மேலும் பலன் கருதும் செயல்கள், புலனுகர்ச்சி செயல்கள், இல்லைன்னா நமக்கு எந்த மாதிரி புரிஞ்சதோ அவ்வாறே வந்து நாம எடுத்துரைக்கக்கூடிய பக்குவத்தை பெறுவது, இதெல்லாம் தான் நமக்கு இருந்தது. இதெல்லாமே பௌதிக தளத்துல இருந்து நாம பார்க்கக்கூடிய ஒன்று. ஆனா விஸ்வநாத சக்கரவர்த்தியார் என்ன சொல்ற, முதல் 2 படிச்சோம் இல்லையா நம்ம ஸ்லோகங்கள். ஸோ அது உபனிஷத் ஆன் த டாபிக் ஆஃப் பிரம்மன், அதாவது பிரம்மனை பற்றி தெரிந்து கொள்வதற்கான அது ஒரு உபனிஷதமாகவே கருதப்படுகிறார் அந்த 2 பதங்கள் என்று சொல்லுகிறார். யாரு? விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார். சுகதேவ் கோஸ்வாமியும் வந்து அதே மாதிரிதான் வந்து சொல்றார். on the grounds that this Upanishad was spoken previously by Narada Maharishi, who himself got it from சனக குமாரா, அதாவது சனத் குமாரா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவங்க அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட். அத்ர தே வர்ணாயிஷ்யாமி கதா நாராயணாத்விதாம் நாரதஸ்ய சமவாதம் ரிஷே நாராயணஸ்ய ச. எஸ், வேற யார் வாசிக்கிறீங்க? வாசிங்க. காலாவதி படிக்குவா மாதாஜி? வாசிங்க.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே இது கிருஷ்ணா. தொடர்பாக பரமபுருஷரான நாராயணரை பற்றிய ஒரு வரலாற்றை உமக்கு நான் விவரிக்கிறேன். இது ஒரு முறை ஸ்ரீ நாராயண ரிஷிக்கும் நாரத முனிவருக்கும் இடையில் நிகழ்ந்த உரையாடலை பற்றியதாகும். பொருளுரை: பகவான் நாராயணர் பின்வரும் வர்ணனையுடன் இருவிதத்தில் சம்பந்தப்பட்டுள்ளார். அதன் பேச்சாளராகவும் அது விவரிக்கும் கருப்பொருளாகவும் பகவான் உள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஸோ இப்போ நான் வந்து எதனுடைய அடிப்படையில் வச்சு சுகதேவ் கோஸ்வாமி சொல்றார். ஸோ ஐ வில் ரிலேட் யூ நரேஷன், அதாவது ஒரு ஒரு பாஸ்ட் டைம் இல்லையா, ஒரு லீலை வந்து நான் இப்போ, அதாவது லீலை மாதிரி அப்படின்னா ஒரு செயல்பாடு அந்த மாதிரி வந்து ஸோ அதாவது பகவான் நாராயணரோட வந்து சம்மந்தப்படுத்தி நான் இப்போ பேச போறேன். ஸோ இது வந்து யாரால், அதாவது யாருக்கு இடையில நடந்த சமவாதம் என்றால் நாராயண ரிஷிக்கும், அதாவது பத்ரிகாசிரமத்தில் இருந்த நாராயண ரிஷிக்கும் மற்றும் நாரத முனிவருக்கு இடையில வந்து நடக்கக்கூடியது. லார்ட் நாராயணா இஸ் கனெக்டட் இன் 2 ways. ஒன்று வந்து அவரே பேசுவார் அண்ட் ஆஸ் அ சப்ஜெக்ட் இட் டிஸ்கிரைப்ஸ், அவரை பற்றியும் அவர் பேசுதலும், அந்த 2 விதத்துல வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏகதா நாரதோ லோகான் பார்யாதான் பகவத் பிரியாக சனாதனம் ரிஷிம் திருஷ்டும் யயோ நாராயண ஸ்ரமம். எஸ், கலாவதி மாதாஜி நீங்களே வாசிங்க டிரான்ஸ்லேஷன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ். மொழிபெயர்ப்பு: ஒரு சமயம் பகவானுக்கு பிரிய பக்தரான நாரதர் பல்வேறு கிரகங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆதி முனிவரான நாராயணரை காண அவரது ஆசிரமத்திற்கு சென்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், ஒரு முறை வந்து அதாவது நாரத முனிவர் வந்து எல்லா இடத்துலயுமே சஞ்சாரம் பண்ணுவார் இல்லையா. ஸோ எல்லா லோகங்களுக்கும் செல்லக்கூடிய தேவ ரிஷி அவர். ஸோ பகவானுடைய ஒரு அன்பு பக்தர் கூட. ஸோ அவர் வந்து இந்த நாராயணரை வந்து நாராயண ரிஷி அவரை வந்து பத்ரிகாசிரமத்துல வந்து பார்க்கறதுக்காக வந்திருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஓகே. யோ வை பாரதவர்ஷேஸ்மின் ஷாமயா சஸ்வதயா நரணாம் தர்மஜான சமோபேதம் ஆகல்பாத் அஸ்திதஸ்தபஹ. எஸ், கலாவதி மாதாஜி நீங்களே படிச்சிருங்க, அடுத்த ஸ்லோகம் வேற யாருன்னா படிப்பாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு: பகவான் நாராயண ரிஷி இந்த பாரத பூமியில் மக்களின் இகலோக மற்றும் பரலோக நன்மைகளுக்காக தர்மம், ஆத்ம ஞானம், புலனடக்கம் இவைகளுடன் கூடிய தவத்தை பிரம்மதேவருடைய பகலின் துவக்கத்திலிருந்தே செய்து வருகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ நரநாராயண ரிஷி இன்னைக்கு வரைக்கும் கூட அங்க இருக்கிற மாதிரி தான் நம்ம சொல்லப்படுறது இல்லையா. ஸோ அவர் எப்பவுமே தவ வாழ்க்கை வந்து இந்த பத்ரிகாசிரமத்துல தான் வந்து இருக்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த லேண்ட் ஆஃப் பரத வருஷம். ஓகே. ஸோ அவர் எப்பவுமே இந்த வேதங்கள் மற்றும் வந்து ரிலீஜியஸ் டியூட்டிஸ் அப்படின்னா நம்ம தார்மீகத்தின் அடிப்படையில் நமக்கு இருக்கக்கூடிய, நம்ம சம்பிரதாயங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த செயல்பாடுகள் இதெல்லாமே வந்து அவர் வந்து செய்திருக்கார். சமயத்தினுடைய கோட்பாடுகள் இது எல்லாமே கடமைகளை வந்து அவர் ஆற்றி இருக்கிறார். ஸோ இது வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நன்மையை பயக்கக்கூடியது. அதாவது பிரபஞ்சத்துல இந்த வாழ்க்கையிலுமே அந்த நபர்களுக்கு நன்மை, மேலும் இந்த உலகத்தை விட்டு சென்றாலும் அந்த நபர்களுக்கு, ஏன்னா நல் மார்க்கத்தை எடுத்து காட்டியிருப்பார். அதை அப்படியே பண்ணும் பொழுது அடுத்த வாழ்க்கை என்றிருந்தாலும் அது செயல்படுத்துறதுக்கான வாய்ப்பு அந்த ஜீவனுக்கு கிடைக்க பெறும். ஸோ இக வாழ்க்கையினும் மற்றும் அதாவது அடுத்த வாழ்க்கையிலுமே அது அவங்களுக்கு உபயோகப்படும் அப்படிங்கிறதுமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே. எஸ், அடுத்து யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் வாசிக்கிறேன். வாசிங்க மாதாஜி, வாசிங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஹரே தத்ரோ கிருஷ்ணா. பவிஷ்ணம் ரிஷிபி கலாபக்ரம வாசிபிஹ பரிதம் பிரணதோ அப்ரச்சரத் இதம் வே குருதவாஹ. எஸ், டிரான்ஸ்லேஷன் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புஷ்ப மாதாஜி. வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு: அங்கு கலாப கிராமத்து முனிவர்களால் சூழப்பட்டு அமர்ந்திருந்த பகவான் நாராயண ரிஷியை நாரதர் அணுகினார். கௌரவ் சிரேஷ்டரே, நாரதர் பகவானை வணங்கிய பின் நீர் கேட்ட இதே கேள்வியையே பகவானிடம் கேட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது நாரத மகரிஷி வந்து, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ அங்கே வந்து நாரத மகரிஷி வந்து நரநாராயண ரிஷி கிட்ட வந்து அவர் வந்து எல்லா
அதாவது பிரம்மருடைய அந்த பகல் பொழுது தொடங்குறது இல்லையா? ஸோ வில்லேஜ் ஆஃப் காலப்பா. ஸோ அவர்கிட்ட வந்து கேட்குறார், ஓ ஹீரோ ஆஃப் த குரூஸ் நாரதா ஆஸ்க் ஹிம் த வெரி சேம் கொஷின் யூ ஹவ் ஆஸ்க். அப்படின்னா பரிஷித் மகாராஜ் வந்து கேட்டார் இல்லையா, எவ்வாறு வேதங்கள் வந்து பகவானை புகழாரங்கள் சூட்ட முடியும், வேதங்கள் அனைத்தும் பகவானால் படைக்கப்பட்டது, அவ்வாறு இருக்கும் பட்சத்துல பகவானை பத்தி புரிந்து கொள்ளக்கூடிய அந்த நிலை வந்து அவங்களுக்கு எப்படி வரும் இல்லையா, எவ்வாறு புகழாரங்களை சூட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு கொஷின், அந்த ஞானம் எங்கிருந்து, அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை தான் வந்து நாரத மகரிஷி வந்து நரநாராயண ரிஷிக்கு முன்னாடி வைக்கிறார் ஆக்சுவலி. ஓகே, தஸ்மை ஹே அவோச்சாத் பகவான் ரிஷீனாம் ஷிண்வதாம் இதம் யோ பிரம்மவாதஹ புராவேஷாம் ஜனலோகானி வாசினாம். எஸ் புஷ்ப மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முனிவர்கள் கேட்டுக்கொண்டிருக்க பரபிரமனை பற்றி ஜனலோக வாசிகளுக்கு இடையே நிகழ்ந்த பண்டைய விவாதம் ஒன்றை பகவான் நாராயண ரிஷி நாரதருக்கு கூறினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ். ஸோ அவ்வாறு வந்து அங்க குழுமியிருந்த அந்த ரிஷி முனிகளுக்கு முன்னாடி நரநாராயண ரிஷி என்ன பண்றாரு, அந்த பூர்ணத்தினுடைய உண்மையை பற்றி, அதாவது டு பிளேஸ் அமங் த ரெசிடென்ஸ் ஆஃப் ஜனலோகம், அதாவது மேல இருக்கக்கூடிய லோகம். ஜனலோகம் என்பது இந்த பித்ருலோகம், அந்த இதுதான் வரும். ஓகே, அந்த இடத்துல ஜனலோகம் வந்து பித்ருலோகமா இல்ல வந்து இந்த லோகமா, ரெண்டுத்துல ஏதோ ஒரு லோகம், எனக்கு ஞாபகம் வரல. ஓகே, ரெசிடென்ஸ் ஆஃப் ஜனலோகம், அங்க என்ன லோகம் சொல்லியிருக்காங்களோ அவங்கள வச்சுக்கலாம் நம்ம. ஓகே, இந்த அவங்க முன்னாடி இதே மாதிரி டிஸ்கஷன் ஆனதை வந்து இப்போ வந்து நரநாராயண ரிஷி வந்து யாருக்கு எடுத்துரைக்க போறார், நாரத மகர்ஷிக்கு எடுத்துரைக்க போறார். யாரை பற்றி, அந்த பரபிரம்மனை பற்றி. ஓகே, ஸ்ரீ பகவான் உவாச்ச ஸ்வயம் புவா பிரம்ம சத்ரம் ஜனலோகே அபவத் புரா தத்ர ஸ்தானம் மானசானாம் முனீனாம் ஊத்வரேதசாம். எஸ் புஷ்ப மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரமபுருஷர் கூறினார், சுயம்புவான பிரம்மாவின் புத்திரரே, முன்னொரு காலத்தில் ஜனலோகத்தில் வசித்த பிரம்மாவின் மானுச புத்திரர்களும் சிறந்த பிரம்மச்சாரிகளுமான முனிவர்கள் உன்னத ஓசைகளை உச்சரித்து பரபிரமனுக்கு சிறந்ததொரு வேள்வியை நடத்தினர். பொருளுரை. ஸ்ரீலர் ஸ்ரீதர சுவாமி பின்வருமாறு விளக்குகிறார். சத்திரம் என்ற சொல் இங்கு புரோகிதர்களாக செயலாற்றுவதில் சமமான தகுதியுடையவர்கள் பங்கேற்ற ஒரு வேத யாகத்தை குறிப்பிடுகிறது. ஜனலோகத்தில் இருந்த ஒவ்வொரு முனிவராலும் பிரம்மனை பற்றி சம சிறப்புடன் பேச முடிந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது இப்போ த பர்சனாலிட்டி ஆஃப் காடெட் அப்படின்றது இங்க யாரை வந்து சொல்றதுனாக்கா நரநாராயண ரிஷியை பத்தி சொல்றது. பிகாஸ் பகவான் நரநாராயண ரிஷி கூட வந்து அவருடைய அம்சம்தான் அப்படிங்கறத வந்து நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ ஒன் ஆஃப் த லீலா அவதாராஸ் தான் நர மற்றும் நாராயணா. அது நாராயணா வந்து ஸ்வயம் பகவானே அப்படிங்கறது வந்து நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அவர் வந்து பேசுகிறார், அதாவது செல்ஃப் பார்ன் பிரம்மா. ஏன்னா இவர் வந்து மானச புத்திரர் இல்லையா. ஸோ அது பிரம்மாவுடைய மனதிலிருந்து தோன்றிய புத்திரர்கள் எத்தனை பேர்? 10 பேர் இல்லையா. அதுல ஒருத்தர் இவர் யாரு? நாரத மகரிஷி. அவர் சொல்றார், ஒரு நாள் வந்து ஜனலோகத்துல, அதாவது வயது முதிர்ந்த, அதாவது ஞானத்தில் வந்து முதுமை பெற்ற அந்த ரிஷி முனிகள் இல்லையா, அவங்க வந்து பெரிய ஒரு யக்னத்தை வந்து வளர்த்தாங்க இல்லையா. யாருக்காக? பகவானுக்காக இல்லையா. எவ்வாறு? அதாவது வேத சாஸ்திரங்கள்ல உச்சாரணத்தோட வைப்ரேட்டிங் டிரான்ஸ்டென்டல் சவுண்ட்ஸ்னாக்கா வேத உச்சாரணங்களை கொண்டு, மந்திரங்களை கொண்டு இந்த இந்த முனிவர்கள் யாருன்னா, அதாவது மானச புத்திரர்கள் இல்லையா. அவங்க வந்து they were all perfect celibates. அப்படின்னா அவங்க வந்து பிரம்மச்சரியத்தை வந்து கடைபிடித்தவர்கள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இங்க ஸ்ரீதர சுவாமி அவருடைய வியாக்கியானம் வந்து அங்கீகரிக்கப்பட்டது யாரால? சைத்தன்ய மகாபிரபுவால, ஸ்ரீதர சுவாமிகளுடையது. சத்ராம் அப்படிங்கிற அந்த இது வந்து வேதிக் சாக்ரிஃபைஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு மேல. அதாவது மேல அந்த பதத்தை பார்க்கணும் நம்ம. சத்ராம் கடைசியில இருக்கு இல்லையா. ஸோ இந்த இது சாக்ரிஃபைஸ், வேதங்களை உச்சாடனம் பண்ணி அங்க வந்து யக்னங்களை வருது. அங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து ஈக்குவலி குவாலிஃபைட், அதாவது எல்லாருமே ஒருத்தரை போல ஒருத்தர் வந்து தகுதி பெற்றவர்கள் தான். ஸோ வேதங்களையும் சரி, அவங்களுடைய அதாவது துறவரத்திலையும் சரி, அவங்களுடைய அதாவது செலிபிட்டி அப்படின்னா பிரம்மச்சரியத்தை ஒவ்வொரு விஷயத்திலுமே வந்து ஒரு தபஸ்வி
அந்த ஒரு இயற்கையில இருந்து பார்க்கும் பொழுது அந்த மானச புத்திரர்கள் வந்து அதாவது ஈக்குவலா இருந்தாங்க அப்படிங்கறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒவ்வொரு ரிஷிமுனியும் என்ன பண்றாங்க, இந்த பிரம்மனை பத்தி அவங்களால பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பகவானை வந்து இந்த பிரம்ம ரூபத்தை பத்தி அவங்களால பேச முடியுங்கிறதுவே வந்து அந்த இடத்துல பகவான் ஸ்வயம் சொல்கிறார். எந்த ரூபத்துல இருந்து? நாராயண ரிஷியாக இருந்து கொண்டு. ஓகே. ஸ்வேதத்வீபம் கதாவதி தயி திரஷ்டும் தத் ஈஸ்வரம் பிரம்மவாதசு சம்வృத்த ஸ்ரூயதோ யத்ர ஷேரதே தத்ர ஹாயம் அபூத் பிரஷ்னாஸ் त्वं माम्यम् பிரசேசி. எஸ் வரீங்க புஷ்பமாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆனால் அச்சமயத்தில் பிரபஞ்ச அழிவின் போது யாருக்குள் வேதங்கள் ஓய்வெடுக்கின்றனவோ அந்த ஸ்வேத தேவ பிரபுவாகிய அனிருத்த மூர்த்தி என்னும் என்னை தரிசிக்க நீர் சென்றிருந்தீர். அப்போதுதான் ஜனலோக முனிவர்களுக்கு இடையில் பர பிரம்மனின் இயல்புகளை பற்றிய ஒரு உற்சாகமான பிரம்ம விசாரம் எழுந்தது. உண்மையில் இப்பொழுது நீர் கேட்ட இதே கேள்விதான் அப்பொழுதும் கேட்கப்பட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த சமயத்திலுமே வந்து நீ அங்கே வந்திருந்த நீ வந்து அங்க வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைச்சது. ஸோ லார்ட் அந்த ஸ்வேத தீபத்துல தான் படுத்திருப்பாரு இல்லையா நாராயணர். ஸோ த சுப்ரீம் லார்ட் இன் ஹூம் த வேதாஸ் லை டவுன் இல்லையா, அதாவது வேதங்களும் பகவானுக்குள்ளே தான் அடங்கப்படும் இல்லையா. டியூரிங் எப்போ? அதாவது பிரளய காலத்துல வந்து அதாவது உந்தி சூழி காலத்துல வந்து பகவானுக்குள்ளேயே அடங்கிவிடும் வேதங்கள். ஸோ அதாவது இந்த லீலா அவதாரங்களை நீங்க பார்க்கும் பொழுது மத்ஸ்ய அவதாரம் வந்து ஒவ்வொரு மன்வந்திரத்தின் பொழுதுமே வேதங்கள் ரட்சிக்கப்படுகிறதா. அதனால 14 டைம்ஸ் வந்து மக்ஷ்ய அவதாரம் வந்து ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு யுகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கல்பத்துல வந்து 14 மன்வந்திரங்கள் இல்லையா நம்ம படிச்சிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஒரு கல்பத்திலுமே ஒரு முறை தான் வந்து பகவான் வருவார், ஒரு முறை தான் ராமர் வருவார், ஒரு முறை தான் நரசிம்ம லீலை நடக்கும். ஆனா ஒரு கல்பத்துல வந்து 14 மனுக்கள் இருக்கும் பொழுது மத்ஸ்ய அவதாரம் மட்டும் 14 முறை நடக்குமா. வேதங்கள் வந்து ரெஸ்கியூ பண்றது, மீண்டும் வந்து கொடுக்கறது, இது வந்து இந்த சைக்கிள் வந்து நிகழ்ந்த வண்ணமே இருக்கும். ஓகே. ஸோ இட்ஸ் எ ப்ராசஸ். இது வந்து இந்த லீலைகள் வந்து நிகழ்ந்த வண்ணமே இருக்கும். ஏன்னா அஜ்ஞானம் எப்பொழுது தலை தூக்குகிறதோ, எப்பொழுது அதர்மம் தலை தூக்கிறதோ, அப்ப எல்லாமே இந்த அழிவு காலத்துக்கு வந்து அனைத்துமே வந்து அவருக்குள்ளே சென்று அடங்கிறது. ஸோ வேதங்களை ரெஸ்கியூ பண்ணணும் இல்லையா. ஸோ that supreme lord in whom the Vedas lie down during the a lively discussion. அப்ப பாத்தீங்கன்னாக்கா டிஸ்கஷன் நீங்க எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த கிளாஸ் எடுக்கும்போது ஒரு டிஸ்கஷன்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து அங்கே சேஜஸ் எல்லாருமே வந்து டிஸ்கஷன்ல உட்காந்துருக்காங்க முன்னாடி இல்லையா, கொஸ்டின் கேட்பாங்க ஜனலோகத்துல. as to the nature of supreme absolute truth. இங்கே நம்ம தெரிஞ்சுக்கணும், பகவானால மட்டும்தான் அவருடைய நிலையை வந்து விளக்க முடியும், வேற ஆளாலுமே முடியாது முழுமையாக. he only knows about himself. அதை வந்து அந்த மைண்ட்ல வந்து நம்ம ஸ்ட்ராங்கா பத்தி வச்சுக்கணும். the same question இப்போ எப்படி பரிஷித் மகாராஜ் வந்து சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட கேட்டாரோ அதே கொஸ்டின் தான் வந்து இங்க நாரத மகரிஷியுமே நரநாராயண ரிஷி கிட்ட கேட்கிறார். நாராயண ரிஷி கிட்ட அதே கொஸ்டின் வந்து அங்கேயும் எழுப்பப்பட்டது என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. துல்லிய ஸ்ருதா தபஸ் லீலாஸ் துல்லியா ஷியாரி மத்தியமாக அபி சக்ருதா பிரவச்சனம் ஏகம் சுஷ்ஷவே அபரே. சோ எஸ் புஷ்ப மாதாஜி வாசி. இம்முனிவர்கள் எல்லோரும் வேத கல்வியிலும் தவத்திலும் சீலத்திலும் சமமானவர்களாகவும் நண்பர்கள், பகைவர்கள் மற்றும் மத்தியஸ்தர்கள் ஆகியோரிடத்தில் சமமானவர்களாகவும் இருந்த போதிலும் அவர்கள் தங்களில் ஒருவரை பேசுபவராக நியமித்து மற்றவர்கள் ஆர்வத்துடன் கேட்பவர்கள் ஆயினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள்ல வந்து அவங்களும் விற்பனர்கள் தான், தவ வாழ்க்கையிலுமே அவங்க எல்லாருமே வந்து சமமாக, ஒருத்தருக்கு மிஞ்சினவங்க ஒருத்தர் கிடையாது. ஓகே, எல்லாருமே ஈக்குவலா இருக்காங்க. இவர் தான் வசத்தியானவர், இவருக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும்லாம் கிடையாது. எல்லாருமே மானசபுத்திரர்கள் அனைவருக்குமே தெரியும். ஸோ அவங்க அதாவது நண்பர்கள், ஆல்தோ தே ஆல் சா ஃப்ரெண்ட்ஸ் எனிமீஸ் அண்ட் நியூட்ரல் பார்ட்டிஸ் ஈக்குவலி அப்படின்னா சமநோக்கு கொண்டு இருக்கக்கூடியவங்க. நண்பர்கள், விரோதிகள் எல்லாமே யாருக்கு சமநோக்கா இருக்கும்? ஆத்ம தத்துவ நிலை பெற்றவர்கள், தன்னுணர்வு பாதையில நிலை பெற்றவங்களை மட்டும்தான் செயல்படுத்த முடியும்.
ஸோ தே சூஸ் ஒன் ஆஃப் தேர் நம்பர் டு பி த ஸ்பீக்கர். அதனால யார் ஒருத்தர் பேசுறதும் அடுத்தவங்க எல்லாருமே கேட்கணும்ன்ற அந்த முடிவு எடுத்தாங்க. ஓகே, யார் ஒருத்தர் கேள்வி கேட்கணும், ஒருத்தர் மிச்சம் எல்லாருமே வந்து ஒருத்தர் கேள்வி சாரி இந்த கேள்வி எழும்பொழுது ஒருத்தர் வந்து அதுக்கு பதில் கொடுக்கணும், மற்றவங்க எல்லாருமே வந்து அதை செவிமடுத்து சாய்க்கணும்ன்ற அந்த ஒரு நிலையில வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீ சனந்தனா உவாச்ச, சனந்தனா பேசுறார், அதாவது அந்த 4 குமாரர்கள்ல ஒருத்தர். ஸ்வசிருஷ்டம் இதம் ஆப்ய அபி ஆபியா ஷயானம் சக சக்திபிஹி தத் அந்தே போத்யாம் சக்ருஷ் தத்லிங்கை ஸ்ருதயா பரம் யதா ஷயானம் சம்ராஜ்யம் வந்தினஸ்தத் பராக்ரமைஹி பிரத்யுஷே அபேத்யாசு ஸ்லோகைர் போதயந்தே அஞ்சுவினாக. எஸ், படிங்க மாதாஜி, புஷ்ப மாதாஜி. ஸ்ரீ சனந்தனர் பதிலளித்தார், மாதாஜி உங்க வாய்ஸ் சரியா வரல, எல்லாருக்கும் அப்படிதான் கேக்குதா? ஆமா மாதாஜி, சரியா இல்ல, அந்த இது கரெக்டா ஒடுக்கிய இல்ல பின் மாதாஜி இது வரைக்கும் நல்லா தான் படிச்சுட்டு இருந்தீங்க, எங்க இருக்கீங்களோ அங்கேயே உட்காந்து படிங்க. தமது சக்திகளுடன் உறங்குவது போன்று சில காலம் படுத்திருந்தார். ம். அதிகாலையில் அரசவை புலவர்கள் ஆக்கிரமங்களை பாடி கரெக்டா அவரை கேட்கல மாதாஜி. எழுப்புவது போலவே மாதாஜி உங்க வாய்ஸ் முதல்ல நல்லா படிச்சீங்க, நீங்க எங்க இருந்து படிச்சீங்க உட்கார்ந்து? கேக்கலையா மந்தனர்? இப்ப கேக்குதா மாதாஜி? ஸ்ரீ சனந்தனர் இப்ப பதில் கேக்குது, இப்ப என்னன்னு கேக்குது. தெரியலையே முதல்ல இருந்து மாதாஜி. படிங்க, முதல்ல இருந்து படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க. நான் அதே இடத்துலதான் மாதாஜி இருக்கேன். இப்ப கேக்குது, படிங்க, இதே மாதிரி படிங்க, அசையாம படிங்க. ஸ்ரீ சனந்தனர் பதிலளித்தார், தம்மால் முன்பு சிருஷ்டிக்கப்பட்ட இப்பிரபஞ்சத்தில் ஓகேம்மா அம்மா கேட்கல, ஒண்ணுமே கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. புஷ்ப மாதாஜி ஒண்ணுமே கேட்கல மாதாஜி. ஓகே. பிரேமா மாதாஜி வாசிங்க. எனக்கு இல்லையே மாதாஜி. ஓகே இல்லையா? அதான் நீங்க கை உயர்த்தலையா? ஓகே ஓகே ஃபைன். ஜானகிராமன் பிரபுஜி வச்சிருக்கீங்களா புக்கு? சித்திரலேಖ மாதாஜி உங்ககிட்ட புக் இருக்கா? புக் இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே நான் ஃபைன். படிக்கிறேன், டிஸ்பிளே பண்ணா நான் படிச்சிடறேன் மாதாஜி. அது இங்கிலீஷ் வேணா பிரபுஜி, தமிழ் தான் வேணும் எனக்கு. சித்திரலேಖ மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி நீங்க மியூட் பண்ணி வாசிங்க. அது ஹரே கிருஷ்ண மாதாஜி. போன் இங்க வச்சுட்டு அங்க போய் நிக்கிறேன். ஓகே ஓகே, நீங்க வாசிக்கிறீங்களா சித்திரலேಖ மாதாஜி? எத்தனை ஸ்லோகம் மாதாஜி? ஒரு நிமிஷம் இருங்கோ. 12-13 12-13 மாதாஜி. 12வது அத்தியாயம் இல்லையா? 10வது அத்தியாயம் 12-13. 87வது அத்தியாயத்துல. ஓகே மாதாஜி. 87ல 12-13. வாசிங்க. எஸ் மாதாஜி. வாசி. 4 80. நந்தனா. ஒரு செகண்ட் மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஆக்சுவலா இங்க போன வச்சுட்டு பாருங்க. நோ ப்ராப்ளம். 87வது அத்தியாயம் இல்லையா? ஆமா 12-13. வேதங்களின் பிரார்த்தனைகள்ல அதான் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி ஸ்லோகம் இருக்கு. இது என்ன பாகவத்துல இருந்து எடுத்தீங்களா மாதாஜி? ஆமா. இப்ப நம்ம 87னாக்க